ஹலோ மக்களே, மழை சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எவ்வளோ வெயிலையும் தாங்கிடலாம், ஆனால் மழையை தாங்கவே முடியாதுங்க. அப்படி இந்த மழை சீசன் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் அது கூடவே கொஞ்சம் நமக்கு உடம்பு சரியில்லாமல் போகும். சளி, காய்ச்சல், இருமல், தொண்டை வலி இப்படி சொல்லிகிட்டே போகலாங்க. மழையில் நனைஞ்சத்தனையாக இதெல்லாம் வரும். நான் தான் நனைய மாட்டேனேன்னு சொல்லலாம். நீங்கள் வெளியில் போனாலும் இவர் உள்ளே வந்துடுவாருங்க. கொரோனா போன்ற இவரும் ஒரு வைரஸுங்க. இவருக்கு மழை பெஞ்ச உடனே உயிர் வந்துடுங்க. இந்த மாதிரி நேரத்தில் தான் நமக்கு தொண்டை வலிக்கும், தொண்டை கட்டிக்கும், வாய்ஸ் சரியாக இருக்காது, பேசுறது கரகரன்னு இருக்கும். இதெல்லாம் எதனாலன்னு கேட்டால் குரல் வலின்னு சொல்கிற வாக்கல் கார்டு தாங்க. இது ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகிறதுனால தான் நமக்கு வாய்ஸ் வருது. இந்த பகுதி வீங்கி போகிறனால தாங்க நமக்கு தொண்டை வலி வருது. அது வீங்கி போக காரணம் இந்த வைரஸ் தாங்க. இதே வைரஸ் தாங்க நமக்கு சளி பிடிக்கவும் காரணமாக இருக்குது. மூக்கில் அதிகமாக சளி வர காரணம் அந்த பகுதியில் வைரஸ் போய் தங்குறதுனால தாங்க. அந்த வைரஸை வெளியேற்ற தாங்க நம்ம உடம்பு மியூக்கஸ்ன்னு சொல்கிற சளி வெளியில் வருதுங்க. இந்த சளியிலேயே வகைகள் நிறையா இருக்குது. அந்த மியூக்கஸை கலர்ஸை வச்சு பிரிக்கிறாங்க. இதில் பாருங்கள், ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு சிம்டம்ஸ் சொல்கிறாங்க. அடுத்த பெரும்பகுதி காய்ச்சலுங்க. இதுதான் நம்மளை முடக்கி போடுற அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த காய்ச்சல் வந்துட்டாலே ரொம்ப அவதிப்படுவோம். ஆனால் இது நம்ம உடம்பால் ஏற்படுத்தப்படுற ஒரு தற்காப்பு தாங்க. இது நம்ம உடம்புல வெப்பத்தை அதிகப்படுத்தி அந்த வைரஸ் எல்லாம் கொல்றதுக்கு உதவுதுங்க. இதே போல் இருமலும் வைரஸால் தாங்க உருவாகுது. இருமலும் ஒரு தற்காப்பு தாங்க. உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த வைரஸை வெளியில் ஏற்றுறதுக்காக நம்ம இருமுறோம், அவ்வளோதாங்க. இந்த வைரஸ் உருவாக மழை சீசன் தாங்க காரணம். குளிர்காலத்தில் இந்த வைரஸோட பவர் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் நமக்கு இதெல்லாம் நடக்குது. மழை காலத்தில் சுடுதண்ணி குடிக்கிறனால இதுலேருந்து நம்மளை காப்பாற்றி கொள்ள முடியும்.